வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ரிப்பன் பக்கோடா, புழுங்கல் அரிசி ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் இட்லி அரிசி ஒரு கிண்ணத்தில் 2 டம்ளர் போட்டுட்டேங்க. அதை நல்லா கழுவிட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு கிண்ணத்தில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் 4 காஞ்சி மிளகாய் போட்டுட்டேங்க. இதுவும் நல்லா ஊறட்டும். இப்போ 3 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ அரிசி நல்லா ஊறிட்டுருக்கோம். இட்லி அரிசி இது. இப்போ தண்ணி நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் நைஸாக அரைச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதில் ஒரு 1/2 டம்ளர் கடலை மாவு சேர்த்துட்டாங்க. தேவைப்பட்டால் கூட நம்ம பின்னாடியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1/2 டம்ளர் உடச்ச கடலை எடுத்துகிட்டு அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி இதில் போட்டுக்கலாங்க. இப்போ இதையும் நம்ம இந்த அரிசி மாவோடையே சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ தண்ணியில் ஊற வச்சுருந்த மிளகாயோட காம்பெல்லாம் கிள்ளிட்டு நம்ம அது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாங்க. போட்டு அரைச்சிக்கலாம். கூடவே ஒரு 6-7 பூண்டு பல் தோலை உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இதில் பூண்டு போட்டதால் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டோட ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பூண்டு பிடிக்காதவங்க அதுக்கு பதில் இதில் நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த அரைச்சி இந்த விழுதை இந்த மாவு நம்ம எல்லாம் எடுத்து வச்சுருக்கலாம். அரிசி மாவு, கடலை மாவு, உடச்ச கடலை மாவு இதெல்லாம் அதோடு இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டேங்க. இப்போது 1 ஸ்பூன் பட்டர் வெண்ணெய் நம்ம கரண்டியில் நல்லா உருக்கிட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதை இந்த மாவில் ஊற்றிக்கலாங்க. கூடவே ஒரு 4 ஸ்பூன் வேறு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் அதுவும் நம்ம சுட வச்சு இந்த மாவில் ஊற்றிக்கலாம். 1/2 ஸ்பூன் எள்ளும் இதில் போட்டுட்டேங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி கூட ஆச்சுன்னா கூட நம்ம கடலை மாவு கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை போல் கெட்டியாக பிசைஞ்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது முறுக்கு பிழிகிற குழல் எடுத்துகிட்டு அதில் இந்த ஓலை பக்கோடா அச்சு, ரிப்பன் பக்கோடா அச்சு அதை போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த குழலில் போட்டுட்டு நம்ம பிழிஞ்சிக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம அந்த சுற்றிலையும் இந்த போல் பிழிஞ்சு விட்டுடலாங்க. முறுக்கு பிழிகிற மாதிரி அழுத்தி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு கரண்டி நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்த பிறகு ஓசையெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எண்ணெய் வடிகட்டிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் நம்ம எல்லா மாவையும் பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாங்க. இப்போது டேஸ்டியான ஓலை பக்கோடா, ரிப்பன் பக்கோடா தயாராகிடுச்சுங்க. நல்லா இதில் பூண்டு காரம், மிளகாய் காரம் இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கிறிஸ்பியாகவும் இருந்தது, நல்லா முறுமுறுப்பாக இருந்துச்சு. நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இதை வச்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா குக்கிங் வித் சித்ரா அன்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.